நிறைய வீடியோ போடணும்னு ஆர்வம் வரும். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. வாஷிங் மிஷினில் எந்தெந்த ஃபீச்சர்ஸ் இருக்குது, என்ன பிராண்டு நல்லாயிருக்கும், ரெஃப்ரிஜரேட்டரில் என்ன பிராண்டு வாங்கினா நல்லாயிருக்கும், அதை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ ரெஃப்ரிஜரேட்டர் மட்டும் கிடையாது, நம்ம வீட்டுக்கு தேவையான என்னென்ன பொருட்கள் வகை, மளிகை சாமான்லேருந்து நம்ம வாங்குகிற மெடிசன்ஸ்லேருந்து நம்ம யூஸ் பண்ணுற சோப்புலேருந்து நிறைய விஷயம் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன், நிறைய விஷயம் ஐடியா வச்சுருக்கேன். ஸோ எல்லாம் உங்களுக்கு பயன்படுற மாதிரி நான் கண்டிப்பாக போடுவேன். கண்டிப்பாக சப்போர்ட் மட்டும் பண்ணுங்கள், ஓகேவா? ஏன்னா இதுக்கப்புறம் நான் தொடர்ந்து வீடியோ நிறைய போகணுன்னு நினைக்கிறேன். இந்த விஷயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா என்னால் இந்த 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் சீக்கிரமாக ரீச் பண்ண முடியல. ரொம்ப நாளாக நிறைய வீடியோ போட்டுட்ருக்கேன். பட் ஆனால் நடுவில் இந்த கண்டினியூஸாக போட முடியாதனால கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகிடுச்சு, அவ்வளோதான். மற்றபடி இதுக்கப்புறம் நிறைய வீடியோ போடணுன்னு நினைக்கிறேன். தயவுசெய்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எதை பற்றியாவது உங்களுக்கு தேவை, இல்லை இதை பற்றியே தெரிஞ்சுக்கணும், இல்லை இந்த மாதிரி வீடியோ போடுங்க, இந்த மாதிரி கண்டென்ட் போடுங்க, அப்போ உங்களுக்கு வந்து நிறைய சப்போர்ட் கிடைக்கும்னு சொல்லிட்டு எதனா ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், அதை நான் கேட்டுக்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி நான் பண்ணுறேன். நிறையா ஃபுட் ரிவ்யூ, அதுக்கப்புறம் இந்த கோஸ்ட் ஹண்டிங் இதெல்லாம் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. பட் ஆனால் அதுக்கான ஒரு தனியாக எதுவுமே போகிறதுக்கு எனக்கு கொஞ்சம் பயம். ஏன்னா கொஞ்சம் பயந்த சுபாவம், பேயினாலே எனக்கு பயம். ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கூப்பிட்டு போனால் எல்லாருமே பிஸியாக இருக்காங்க. ஸோ அதனால் அது இப்போதைக்கு வேணாம், போஸ்ட்போன் பண்ணி வச்சுருக்கேன். பார்க்கலாம் ஃப்யூச்சர்ஸில். நம்ம சேனல் கொஞ்சம் க்ரோ ஆகணும், அப்போ தாங்க நம்ம எதுவுமே தைரியமாக இறங்கி பண்ண முடியும். என்ன சொல்கிறீங்க? ஸோ அதனால் சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நிறைய நம்ம பண்ணுவோம், நிறைய வீடியோ பண்ணுவோம். ஓகே, இப்போ இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வாஷிங் மிஷினை பற்றி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் ஒரு சில வீடியோஸ்லாம் போடுவேன். தயவுசெய்து பாருங்கள். பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா அந்த பர்டிகுலர் பிராண்டை நான் சொல்லுவேன், அதை வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்தாலும் பட் ஆனால் உங்களுக்கு நல்ல வர்த்தபிளான ப்ராடக்டாக இருக்கும், வாங்கி பயன்பெறுங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளே மண்டர் சேனலுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.